ரத்தின விலாஸ் பாரம்பரிய சைவ அசைவ உணவில்லம் ரவுண்ட் ரோட் திண்டுக்கல். இது தமிழ் உணவின் அடையாளம். இன்றைய நிகழ்ச்சிகள் மேலும் இணைந்து வழங்குவோம். பொறுத்த வரைக்கும் அதே 2.9 மீட்டர் இன்ச்சில் தான். இது 181 PHP-யையும் 24 kg டார்க்கையும் வெளிப்படுத்தும். ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய தபுகாரா தொழிற்சாலையில இந்த CRV-யினுடைய டீசல் இன்ஜின் தயாராகிறதுனால விலை கண்ணா பின்னான்னு இருக்காது. கிட்டத்தட்ட 24 to 30 லட்சம் வரைக்கும் இருக்கலாம். 2018 இறுதியில டீசல் CRV வரும்.